Hey guys, AMD and NVIDIA நிறைய கிராஃபிக் கார்டு மாடல்ஸ் இறக்கிருக்கும். 4060 Ti 16GB எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 41,000 பிரைசிங்ல இருக்கு. 7700 XT ஜஸ்ட் ஒரு 31,000 பிரைசிங்ல இருக்கு. 7600 அரௌண்ட் 23,500 பிரைசிங்ல இருக்கு. சோ இதெல்லாமே PC பில்டோட தான், வேற கார்ட்ஸ் தனியா தரது இல்ல. அண்ட் அது போக ஒரு ஸ்பெஷல் கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு சொல்ல போறேன். DDR5 செட்டப்ல என்னன்னு பார்த்தலாம். சோ i5 12400 6 core 12 thread processor. இதுக்கு நம்ம கொஞ்சம் ஹையர் எண்ட் மதர் தான் சூஸ் பண்ணிருந்தோம். ஏன்னா ஃபியூச்சர்ல 14 Gen i7 போடலாம். அண்ட் 128GB வரைக்கும் RAM சப்போர்ட் ஆகிற மாதிரி B760 MG Wi-Fi மதர் போர்ட். அண்ட் RAM வந்து 16GB 6000 MHz டீம் ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ணிருந்தோம். கிங்ஸ்டன்ல NV3 மாடல் 6000 mbps இருக்கு, 500GB ஸ்டோரேஜ் அண்ட் B750 பவர் சப்ளை ஆன்டெக்கோட 80+ பிரான்ஸ். மெயினான விஷயம் கிராஃபிக் கார்டு 7600 8GB யூஸ் பண்ணிருக்கோம் அசூஸோடது. ஸோ இந்த டோட்டல் பில்டோட காஸ்ட் வந்து அரௌண்ட் 62,000 தான் வருது. இது கூட நீங்க 7700 XT பேர் பண்ணா 69,000 வருது. இதே மாதிரி ரைசன்லயே ஒரு காம்போ வச்சிருக்கேன், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸ்ல ரைசன் போடுங்க, அடுத்த வீடியோல போடுறேன். தேங்க்யூ.